ஒரு சிட்டுக்குருவி ஒரு வெள்ளை ரோஜாவை காதலிச்சுதான். காதலிச்சு அது காதலை சொல்லும்போது அந்த வெள்ளை ரோஜா மறுத்துதான். அப்படியே அந்த சிட்டுக்குருவி ஒருத்தலையே தான் சுற்றிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி சொல்ல அதுக்கப்புறம் அந்த வெள்ளை ரோஜா அந்த சிட்டுக்குருவிட்ட சொல்லிச்சா, நான் எப்பயோ சிவப்பு கலராக மாறணும், அன்றைக்கி உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு அந்த வெள்ளை ரோஜா சொல்லுது. அப்போ அந்த சிட்டுக்குருவி யோசனை பண்ணி திரும்பி அதை காதலை சொல்லி பார்த்தது. கடைசியில் அது அந்த சிட்டுக்குருவி ஒருத்தலை காதலே சுற்றிட்டு இருந்தது. மனசு வேதனை தாங்காமல் யோசனை பண்ணி நான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது மனசு வேதனையாக இருந்துதான் அந்த சிட்டுக்குருவிக்கு. அதுக்கப்புறம் அந்த சிட்டுக்குருவி திரும்பி என்னை காதலிப்பியா காதலிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை ரோஜாவை கேட்டா. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேனே, எனக்கு எப்போ நிறம் மாறும்போது அன்றைக்கி என் காதலை உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை ரோஜா சொல்லுது. அப்போ அந்த சிட்டுக்குருவி திரும்பி யோசனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த சிட்டுக்குருவி ஒரு முடிவு எடுத்த பிறகு அந்த சிட்டுக்குருவி அதே வெள்ளை ரோஜா இருக்கிற செடியில் முள்ளில் அதை குத்திக்கிட்டு அதோட ரத்தத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தி அந்த வெள்ளை ரோஜா சிவப்பு ரோஜாவாக மாறுது. அந்த வெள்ளை ரோஜா சிவப்பு ரோஜாவை மாறின பிறகு அந்த ரோஜா பார்க்குது, என் நிறம் மாறிச்சே, என் காதலை அவங்கள்ட்ட சொல்லணுமே, சிட்டுக்குருவிக்கிட்ட என் காதலை ஏற்றுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த ரோஜா அவரை தட்டி பார்க்கும்போது அந்த சிட்டுக்குருவி இல்லை, சிட்டுக்குருவி செத்துட்டான். அவங்களோட ரத்தத்தை எல்லாத்தையும் குத்திட்டு நிறம் மாற வச்சு ரோஜாவை. ஆனால் சிட்டுக்குருவி விட இல்லை. அதுதாங்க காதல். அந்த காதலுக்கு பேர் தாங்க ஒருத்தலை காதல். ஒருத்தனை விரும்பினா அதுதான் கடைசி வரைக்கும் விரும்புவான். அதுதான் உண்மையான காதல். That's 90s kids. Real love, great love.